எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. So இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா தும்மா போறோம் இன்னைக்கு. எஸ், யாரோ கமெண்ட் பண்ணிருந்தாங்க, அந்த வீடியோ தான் பார்க்கணும். ஒருத்தர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க ஸ்னீசிங் சேலஞ்ச் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை தான் இன்னைக்கு நம்ம ட்ரை பண்ண போறோம். சும்மாவே நான் தும்முவேன். காலையில் எழுந்திரிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் இங்கே குறைஞ்சது 5 நிமிஷம் ஆச்சு தும்மிட்டே இருப்பேன் இடையில. அது எனக்கு ஒரு ஹேபிட்டாகவே ஆயிடுச்சா என்னன்னு தெரியல. அது தும்மல் வரும், அது அப்படியே கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம அந்த சேலஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே எனக்கு அப்படியே பயமாக இருக்குது. என்ன எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமாக தெரியலை. எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம் இருந்தாலும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இன்றைக்கான வீடியோ. உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, நாங்கள் கொஞ்சம் ஐட்டம்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கரம் மசாலா, நம்ம கறியிலலாம் போடுவோம் இல்லையா, அந்த கரம் மசாலா. அப்புறம் வந்துட்டு சில்லி பவுடர் கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சும்மாவே நான் தும்முவேன், அதனால கொஞ்சம் தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பெப்பர் பவுடர். அதுக்கப்புறம் வந்து இந்த காட்டுக்குள்ளே இருக்க செடி கொடி அதெல்லாத்தையும் பிடுங்கி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையுமே வந்துட்டு அப்புறம் பட்ஸ் வேறு வச்சுருக்கோம். ஸோ இதெல்லாத்தையும் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் 2 பேரும் ஒருத்தர் மூக்குள்ளே கொண்டு வச்சு தும்ம போகிறோம். சரி, அதெல்லாம் நீங்கள் சேலஞ்சு. சும்மா அப்படி மூக்கிட்ட வச்சு இதெல்லாம் எடுத்து கொட்டி வைக்கும் போதே நான் 2 தடவை தும்மிட்டேன். இதெல்லாம் எடுத்து வைக்கும் போதே நான் தும்மிட்டேன். ஸோ இதெல்லாம் மூக்குக்குள்ளே விட்டு தும்மும்போது எப்படி இருக்க போதோ தெரியாது. ஃபன்னாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். மூக்கு செடியெல்லாம் வந்துருச்சு. நான் தான் இந்த துணி எடுத்து வச்சிருக்கேன். மூக்கு செடியெல்லாம் வந்துருச்சுன்னா எங்களை ஒன்றும் சொல்லக்கூடாது. சரி காரணமா. ஓகே கைஸ், இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரம் மசாலா வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு தும்மா வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓவா, ஃபஸ்ட்டு வந்து அச்சுவை ஸ்மெல் பண்ண சொல்லுவோம். நான் மூக்குல விட்டுட்டேன். கருமாவே இந்தா ஸ்மெல் பண்ணி பாரு. நீ கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகிக்கிறேன். எனக்கு கண்ணு தும்மா வரும். இதை விட்டாக்க என்னொன்று இருக்கு. கண்டிப்பா மூக்குல இருந்து மூச்சலி வரும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு யாரு ரொம்ப அதிக நேரம் தும்மாம இருக்காங்களோ அவங்க தான் இந்த சேலஞ்சோட வின்னர். இதை வந்து ஸ்மெல் பண்ணிட்டு யார் தும்மல் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க தான் இந்த சேலஞ்சோட வின்னர் அப்படின்னு தான் இந்த கேமோட ரூலு. ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்ஸ்ட் அச்சு வந்து இதை ஸ்மெல் பண்ணி பார்க்க சொல்லலாம். அவ தும்மி சாவட்டும். இருடி, நல்லா ஸ்மெல் பண்ணி பாருங்க. அப்படி பண்ணி அப்படின்றா கிறுக்கி. இருக்குல்ல பண்ணு, அதான் டாஸ்க், அதான் சேலஞ்சு. இருடி, பைத்தியம். மூஞ்சி பார்க்கல. அது தெரியும், அதனால நான் கண்டிருக்கேன். நான் தட்டை வச்சுக்கிட்டேன். நல்லா வந்து ஸ்மெல் பண்ணிக்கணும். இப்போ வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். கடவுளே, தும்மா சொன்னா இருமுறா கைஸ். மாந்து வர்றி. இருமதான் கைஸ் வருது, தும்மா வருது இல்ல. தும்மா வரல. மேகி மசாலாவோட ஸ்மெல். ஓ தீனி பண்டாரம். இது வக்கட்டாத. இது வேணாம். மிளகா பொடி கண்ணுல போட்டு விளையாடுவோம். ஐயோ கண்ணுல. நெக்ஸ்ட் வந்து கண்ணுல மிளகா தூக்கி போட்டு விளையாடுவோம் நெக்ஸ்ட் வீடியோல. அது சூப்பரா இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ நம்ம வந்து சில்லி பவுடர்ல வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன தும்மா வருதா? ஓகே, செகண்ட் ஒன் வந்து நம்ம மிளகா சில்லி பவுடர். நீ ஜெயி சில்லி பவுடர் வந்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம். எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா சில்லி பவுடர் மூக்குள்ள வந்துருச்சுன்னா மூக்கெல்லாம் எரியும் இல்லையா, அதனால கொஞ்சம் பயமா இருக்கு லைட்டா. ஒண்ணு நான் பயந்துட்டேன்டி.
முன்னாடி பார்த்தேன். கண்ணுக்குள்ள ஏறுது. நீ பண்ணு. எனக்கு தும்மா வந்து வரல காய்ச்சி, என்னாச்சுன்னு தெரியல. சை சரி நம்ம நல்ல சாண மாதிரி மோந்து பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வந்து உனக்கு தும்மா வருதா? எனக்குமே தும்மா வரல. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் ஒரு வாட்டி தும்மிட்டேனே. ஒரு வாட்டி அவ தும்மிட்டா, நான் இது வரைக்கும் தும்மவே இல்லை. இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, இந்த இதை வந்து நான் அவ மூக்குக்குள்ள விடுவேன், அவ மூக்குல அவ விடுவா. சரி வா. ஐயோ என்னடி கொரோனா வந்து எனக்கு அப்புறம் ஐயோ இல்ல 2 பேரும் என்ன பண்ணலாம்? சரி இப்ப நீ ஃபர்ஸ்ட் பண்ண கண்ணா எடுத்துக்கிறேன். மூக்கு கடிக்குது. மூக்குக்குள்ளேயே வரல. இது போக மாட்டேது. இதோட செஞ்சிரும். என்ன இருக்குது? கண்ணுல தண்ணி வருது. கண்ணனா ஏறு தண்ணியா தண்ணி வருது. தும்மை நல்லா இருக்கு கைஸ், இது நல்லா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா எனக்கு தான் தும்மா வரல. லாஸ்ட் தலையை பின்னாடி கொண்டு போகாத. மூக்குக்குள்ள ஏத்தவே இல்லை. ஓகே கைஸ், இந்த புல்லும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்மள வரல. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, நெக்ஸ்ட் வந்து இந்த செடியை விட்டு ஆட்ட போறோம். இது வந்து எங்க வீட்டுக்கிட்ட இருக்க ஒரு மரம். வீட்டுக்கிட்ட இல்லை, வீட்டு முன்னாடி. அது வீட்டு முன்னாடி இருக்க ஒரு மரம். அதுல இருந்து இவ பிடிங்கிட்டு வந்தது. இப்போ இதை வச்சு இப்படி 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 ஆட்ட போறோம். நான் அப்பதான் அங்கேயே போட்டு பார்த்தேன். இப்படி இப்படி சத்தியமா கடலும் தண்ணி வந்து கழிய வந்துருச்சு. சரி நான் விடுறேன் உனக்கு. சரி ஃபைன். இல்லை நீ எனக்கு விடு. இப்போதான் கைஸ் எனக்கு தும்மா வர மாதிரி இருக்கு. இது வந்து மூக்குள்ள ஏற மாட்டேங்குது. மூக்குக்குள்ள ஏற வேணாண்டி. வளவளக்கு புல்லு ஆயிடும். இல்ல கைஸ், இது வந்து ஃபெயிலியர் வச்சு பண்ணா உடனே அது ஏன்னா இவங்களுக்குள்ளே இப்படி இப்படி சரி இரு. அதான் இல்ல இல்ல. சரி இரு. இந்த பிளேட தும்மா வருது. ஐயா அதெல்லாம் ஜிப்பு. இல்ல ஜூலி சிரிக்கிற இவளுக்கு வந்து இப்படி பண்ணி பார்ப்போம். என்னப்பா எனக்கு மட்டும் பண்றேன். இருங்க கைஸ், இப்போ தும்மா நான் இன்னொரு தடவை தும்மிட்டேன்னா நான் தான் வின்னர். இல்லை சிரிப்பு
இதுவுமே ஃபெயிலியர். இவ ஃபெயிலியர் ஆச்சு, ஃபெயிலியர் ஆகுறதா பிடிக்கிட்டு வந்திருக்கா. ரொம்ப ரோல் ஆகுது. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா பட்ஸ் விட்டு போறோம். பட்ஸ் மூக்குக்குள்ள விட. ஓகே, இது உனக்கு, இது எனக்கு. சும்மா வரும்போது வராம இருக்க. இப்படி கை வச்சு இப்படி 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 பண்ணா வராது. ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்தது. ஆனா எனக்கு என்னமோ நீ தும்மா வரவே இல்லை. சீ, இவ என்ன பண்ற? ஒழுங்கா பண்ண. எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. சரி சரி, பைய பண்றேன். தும்மா வருது. அம்மா நான் கும்பிட்ட சாமியை கைவிடவேன். ஏன் நினைச்சுக்கிற? ஐயோ, ஒரு தடவை தும்பிட்டேன்னா அப்புறம் கண்டினியூஸா நான் தும்பிட்டே இருப்பேன். நான் தான் பின்னு. ஐயோ, எனக்கு வருது. அம்மா என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு. ஐயோ, எனக்கும் ஒரு வாட்டி சும்மிட்டா கண்டினியூஸா வரும். இப்போ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படி சொல்லி பாத்தீங்கன்னா பெப்பர் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு சும்மா இப்போ வந்து நம்ம ஃபைனலா வந்து பெப்பரை வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு யாரு தும்மல் கவுண்ட் அதிகமா இருக்கோ அவங்களே இந்த வீடியோவின் தோத்தாங்கோலி. நீதான் பண்ணணும் ஃபர்ஸ்ட். நான் வந்துட்டு வேணா மூந்து தொலை. இது பக்கத்துல வரும்போது மூக்கெல்லாம் நம்ம எடுத்து செய்யணி. 4 guys 4 guys 4 சும்மா தான் செய்வேன் நானு. ஐயோ, எனக்கு கோல்டு வந்துருமே இப்படி 2-3 வாட்டி தம்பனா. பரவாயில்ல, வரட்டும். இது வரைக்கும் எல்லா வீடியோலும் ஜெயிச்சேன். என்ன இந்த வீடியோல ஜெயிக்க வச்சது கடவுளே, இவ்வளவு ஜெயிக்க வச்சிடாத கடவுளே. அவங்க கடைஞ்ச காட சாமி கேட்கும். நல்லா மோந்து பார்க்குறோம். மோந்து பாரு. அம்மா என்ன சாமி இருக்குதா? சாமி இறங்கும்போது இப்படிலாம் காட்டிட்டு இருக்கேன். 5 கரமா 6 7 8. இல்ல 2 தும்மிட்டு ரவுண்ட் ஆக்கிடலாம். தும்மு 2 தும்மு. நான் தும்மு. வல்ல गाइस, தும்மல் வல்ல. ஏய் அப்பா, 5 நான் 8 5 பெப்பர் மூடுக்கோ.
அம்மா எனக்கு தும்மலே வரல. அப்ப நான் தான் வின்னு. ஐயோ இதுக்கு மேல இந்த வீடியோ கண்டினியூ பண்ண முடியாது. இனிமே நான் தூங்கி சாவேன் கொஞ்ச நேரத்துக்கு. அப்ப தோத்துட்டேன்னு ஒத்துக்கிறியா? எஸ் கண்டிப்பா. அம்மா காய்ஸ் எனக்கு தும்மா வந்துட்டே இருக்கு கைஸ். எனக்கே வரல. மூக்கு சத்தவனாலும் உனக்கு வராது. நிஜமாவே எனக்கு கண்ணில் இருந்தாலும் தண்ணி வருது, வேர்த்து வேற ஒழுகுது. எனக்கு சத்தியமா இந்த இது ரொம்ப கஷ்டமா இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கண்டினியூஸா எனக்கு தும்மா வந்துட்டே இருக்கும். தொண்டையெல்லாம் அப்படியே கடிக்க ஆரம்பிச்சு. 7 நீ தோத்துட்ட. நீ அந்த 5 10 12 தும்மிட்ட போ. இல்ல 10 தான் இருக்கு. That's it guys. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். ஏன்னா இனி இதை கட் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரு 10 தடவை போய் தும்மணும். இந்த வீடியோவில் இந்த கர்மாந்தரமே வின்னர் இல்லையே. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாமோ? வேணாம், நான் தான் வின்னர் அறிவிச்சிரு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் until then is bye bye from Shalu and சு bye.